ரொம்ப லேசியாக இருக்குது. தாளிக்கக்கூடாது, அரைக்கக்கூடாது, ஒரே டிஷ்ஷாக இருக்கணும். மதியானத்துக்கும் நைட்டுக்கும் சேர்ந்த மாதிரி இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த லேசி சிக்கன் கிரேவி ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே சிம்பிள். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? சிக்கனில் வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய் தூள், சிக்கன் மசாலா, மிளகுத்தூள், கொஞ்சமாக தயிர், கிரேவிக்கு தேவையான அளவு எண்ணெய், உப்பு எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுட்டு கிரேவிக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. நைட் தோசைக்குன்றதுனால கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்க்குறேன். நீங்கள் திக்காக வேணும்னா கம்மி பண்ணிக்கோங்க. இவ்வளோதான். 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லையும் 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லையும் குக் பண்ணிங்கன்னா மணக்க சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. புதுசாக சமைக்கிறவங்க கூட ஈஸியாக சமைக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்படி மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.